ரீனா வெயிட் பண்ணு. மெதுவா வா, இன்னும் ஓபன் பண்ணல. எங்க டாடி எனக்காக வாங்கிட்டு வந்தாரு. சீக்கிரம் ஓபன் பண்ணு. இரு ஓபன் பண்றேன். இங்க பாத்தியா, பிரின்சஸ் டால் கூட போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சர்ப்ரைஸ் டாய்ஸ் ஓபன் பண்ணதே இல்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது என்னது பால் வருது? சர்ப்ரைஸ் பாலா? எனக்கும் தெரியல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். கிண்டர் ஜாய் மாதிரி இருக்குமா? கிண்டர் ஜாய் எல்லாம் ஓல்டு, இதுதான் இப்போ புதுசு. என்ன ஆனியன் உரிக்க மாதிரி வந்துட்டே இருக்கு. இதுக்குள்ள இன்னொன்று கவரா? அப்பாடா, உள்ள ஏதோ இருக்கு. இது என்ன பாடி மட்டும் இருக்கு? அப்பா, ஹெட் கூட தந்திருக்காங்க. அட, நம்ம ஸ்னோ ஒயிட் அக்கா. ஓ, இதுல எல்லாமே நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணும் போல. ஓகே, ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். இதோட ஹேர் ஸ்டைல் செம்மையா இருக்குண்ணா. இதோட ட்ரெஸ்ஸோட ஃபிக்ஸ் பண்ணிடலாம். செம்ம கியூட்டா இருக்கு பாரு. நம்மளுக்கு வணக்கம் சொல்லுது, ஆனா சின்னதா இருக்கே. 1 minute இரு. என்ன, இந்த பாக்ஸ்ல 3 layers ட்ரெஸ் தந்திருக்காங்க. ஓ, இந்த பால் கூட ட்ரெஸ் தானா? அட ஆமா. ஹே, செகண்ட் லேயரும் வந்துருச்சு. இந்த பாலோட இன்னொரு பார்ட்டியும் ஃபிக்ஸ் பண்ணலாம். வாவ், சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.